Hello everyone. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது de Broglie wavelength of electron. இந்த क्वेश्चन ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 மார்க்லயும் கேட்டிருக்காங்க, சம்டைம்ஸ் 5 மார்க்லயும் கேட்டிருக்காங்க. இந்த டெரிவேஷன் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு அப்புறம் வர ரெண்டு क्वेश्चனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இதே மாதிரி லேர்ன் பண்றதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க டாபிக் உள்ள போலாம். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம ரெண்டு டாபிக் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் de Broglie wavelength கண்டுபிடிச்சிட்டு அந்த ஃபார்முலாவை எப்படி எலக்ட்ரான்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அதை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் de Broglieயோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஜெனரலா திங்க் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஆட்டம் இருக்கு, அந்த ஆட்டம்ல சென்டர்ல வந்து நியூக்ளியஸ் இருக்கும், அதை சுத்தி என்ன இருக்கும், ஆர்பிட்ஸ் இருக்குமா, அந்த ஆர்பிட்ல வந்து பார்த்தோம்னா எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அந்த எலக்ட்ரான் எப்படி மூவ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? சர்க்குலர் ஷேப்ல மூவ் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல. de Broglie என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஆட்டமோ இல்ல ஒரு மாலிகுலோட பேஸ் பார்ட்டிகல் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் எல்லாமே வேவ் மாதிரி தான் மூவ் ஆகுதுன்னு சொல்றாங்க. எப்படின்னா இப்ப பாருங்க, சோ இந்த மாதிரி தான் மூவ் ஆகுதுன்னு சொல்றாங்க. சோ ஆல் பேஸ் பார்ட்டிகல்ஸ் மூவிங் இன் அசோசியேட்டட் வித் வேவ். வேவ் மாதிரி தான் எல்லா பேஸ் பார்ட்டிகளும் மூவ் ஆயிட்டு இருக்குன்னு அவர் சொல்றாரு. சோ அது எப்படி நம்ம டெரிவேஷன்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போறது, இப்போ இந்த பார்ட்டிகல்ஸ்லாம் மூவ் ஆகுதா, அப்ப அதுக்கு மொமெண்டம் சொல்லிக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போறது மொமெண்டம் ஆஃப் புரோட்டான்ஸ். சோ மொமெண்டமோட சிம்பல் என்னது? P. சோ ஒரு ஆப்ஜெக்ட் மூவ் ஆகிறதுக்கு ரெண்டு வேணும். ஒன்னு மூவ் பண்றதுக்கு எனர்ஜி வேணும், அது மூவ் ஆகும்போது ஒரு பர்டிகுலர் ஸ்பீட்ல இருக்கும். இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம மொமெண்டம் கண்டுபிடிக்க போறோம். சோ மொமெண்டம் ஈக்குவல் டு எனர்ஜி ஆஃப் ஃபோட்டான் பை ஸ்பீட் ஆஃப் ஃபோட்டான். எனர்ஜி ஆஃப் ஃபோட்டானோட ஃபார்முலா தெரியும், E ஈக்குவல் டு H V மாதிரி. இந்த V மாதிரி போறது என்னன்னா ஃப்ரீக்வன்சி பை C. இந்த ஸ்பீடுக்கும் ஃப்ரீக்வன்சிக்கும் வேவ்லென்த்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு, C ஈக்குவல் டு V லாம்டா. இது நல்லா மெமரைஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாப்டர்ல அதிக டைம் இதை யூஸ் பண்ணிட்டு போ. இந்த C ஓட வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க, P ஈக்குவல் டு H V லாம்டா. சோ V கேன்சல் ஆகி ரிமைனிங் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா H by லாம்டா. சோ நமக்கு தேவையானது ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறது de Broglie wavelength. இதை மட்டும் கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த லாம்டா இந்த கூட கொண்டு வந்து லாம்டா ஈக்குவல் டு H by V. சோ மொமெண்டம்னா என்னது? ஃபார்முலா என்னது? மொமெண்டமோட ஃபார்முலா மாஸ் இன்டு வெலாசிட்டி. So h by mv. So final formula lambda equal to h by mv. So இந்த ஃபார்முலா தான் பாத்தீங்கன்னா de Broglie wavelength அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டூடண்ட்ஸ், இந்த de Broglie wavelength ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஈக்குவேஷனை எப்படி எலக்ட்ரான்ஸோட அசோசியேட் பண்ணலாம், எப்படி கம்பேர் பண்ணலாம் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு சின்ன தியரி ஞாபகப்படுத்திடுறேன். நம்ம முன்னாடியே படிச்சதா, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, அந்த ஆப்ஜெக்ட்ல நான் எனர்ஜி கொடுத்தா எனர்ஜி உள்ள போனா என்ன வெளியே வரும்? எலக்ட்ரான்ஸ் வெளியே வந்துடும். அப்ப நான் கொடுக்குற எனர்ஜி இங்க என்னவா கன்வெர்ட் ஆகும்னா ஒர்க் ஃபங்க்ஷன். ஒர்க் ஃபங்க்ஷன் ஒன்றும் இல்லை, ஒரு எலக்ட்ரான் இந்த ஆப்ஜெக்ட் இருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளவு எனர்ஜி தேவையோ அதுதான் ஒர்க் ஃபங்க்ஷன் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு வேகமா அது வெளியே வருதோ அவ்வளவு வேகமா அது மூவ் ஆகுமா? அப்ப வெளியே வர்றது ஒர்க் ஃபங்க்ஷன் சொல்றோம். அப்ப அது மூவ் ஆகுறது கைனடிக் எனர்ஜின்னு சொல்றோம். அப்ப அது ரெண்டு ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஸோ ஒர்க் ஃபங்க்ஷனோட சிம்பிள் பை நாட் ஈக்குவல் டு கே. அப்ப ஒர்க் ஃபங்க்ஷனோட யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரான் வோல்ட். EV ஈக்குவல் டு கே. கேனா கைனடிக் எனர்ஜி, கைனடிக் எனர்ஜியோட ஃபார்முலா half mv ஸ்கொயர். அதை சப்ஸ்டிட்யூட் பண்ணிக்கங்க. EV இஸ் ஈக்குவல் டு half mv ஸ்கொயர். இது ஈக்குவேஷன் 2 ன்னு வச்சுக்கோங்க, இதை ஈக்குவேஷன் 1 ன்னு வச்சுக்கோங்க. சோ நம்ம எதுக்கு இந்த 2 போனா அப்புறம் உங்களுக்கு லாஸ்டா தெரியும். இப்ப EV இஸ் ஈக்குவல் டு half mv ஸ்கொயர். இந்த வியும் இந்த வியும் ஒண்ணும் கிடையாது. ஆக்சுவலி இது கேபிட்டல் V மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. இந்த வின்னு சொல்றது வோல்டேஜ், இந்த வின்னு சொல்றது வெலாசிட்டி. சோ டிஃபரன்ஸ் பாத்துக்கோங்க. சோ எனக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வெலாசிட்டி மட்டும் வேணும். சோ எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. சோ v ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த 2 இந்த பக்கம் வந்தா மல்டிப்ளை ஆயிருமா? 2e வோல்டேஜ் பை இங்க என்ன இருக்கு m. அப்ப v மட்டும்னா ஹோல் ஸ்கொயர் எடுத்துருங்க, 2ev by m. So equation 3. இது எடுத்துட்டு போய் equation 1ல சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க. lambda equal to h by m. So v க்கு பதிலா சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா 2e voltage by m. இப்போ நல்லா பாருங்க, இங்க டிவிஷன்ல இருக்கு, இங்க மல்டிப்ளையர் இருக்கு. ஆனா இங்க ஸ்கொயர் ரூட் ஆஃப் m இருக்கு, இங்க வெறும் m இருக்கா? உங்களுக்கே தெரியும்,
m எப்படி பிரிக்கலாம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் m இன்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் m பிரிக்கலாமா அப்ப இந்த கீழ இருக்க ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் m மேல இருக்குத இந்த மாதிரி பிரிச்சிருங்க இது கேன்சல் ஆயிருமா அப்ப ரிமைனிங் என்ன இருக்குன்னு பாருங்க ஸ்கொயர் ரூட் ஆஃப் m இங்க என்ன இருக்கு பாருங்க ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2ev ன்னு இருக்கா அப்ப அத மட்டும் அப்படி கம்பைன் பண்ணுங்க lambda equal to h by ஒரே ஸ்கொயர் ரூட் எழுதிடலாமா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2m ev இது ஈக்குவேஷன் 4 னு வச்சுக்கணும் இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் 4ல நம்ம வேல்யூல சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம் h னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் பிளாங்க் கான்ஸ்டன்ட் m னா இங்க எதை பத்தி கண்டுபிடிக்கிறோம் எலக்ட்ரான் தான் கண்டுபிடிக்கிறோம் அப்ப மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் e னா எலக்ட்ரானோட சார்ஜ் வேல்யூ சோ அத சப்ஸ்டிட்யூட் பண்ணிடலாம் lambda equal to h ஓட வேல்யூ என்னது 6.626 into 10 power minus 34 divided whole square root 2 mass of electron value எவ்வளோ 9.11 into 10 power minus 31 multiply electron charge value எவ்வளோ 1.9 into 10 power minus 11 minus 16 remaining என்ன இருக்குன்னு பாருங்க voltage இருக்கா into capital V போட்டுக்காங்க இப்போ இது எல்லாத்தையும் நீங்க சிம்பிளை பண்ணா ஒரு ஆன்சர் வரும் அந்த ஆன்சர் என்னன்னு பாருங்க lambda equal to 12.27 into 10 power minus 10 meter divided remaining மிச்சம் என்ன இருக்கு பாருங்க கீழ only V மட்டும் தான் இருக்கு square root of V ஏன் இங்க மீட்டர் வந்துச்சுனா wavelength ஓட யூனிட் மீட்டர் சோ ஓகே இது இன்னும் எப்படி சிம்பிளை பண்ணலாம் 10 power minus 10 அதை எப்படி சொல்லலாம் ஆம்ஸ்ட்ராங் சொல்லலாமா அப்ப அத ஃபைனல் ஆன்சர் 12.27 ஆம்ஸ்ட்ராங் by square root of V இங்க V ன்னு சொல்றது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு நீங்க எனர்ஜி கொடுத்தா எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும்னு சொன்னா அப்ப இங்க நம்ம எது எனர்ஜியை யூஸ் பண்றோம்னா வோல்டேஜ் ஆர் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் தான் நம்ம எனர்ஜியை யூஸ் பண்ணி எலக்ட்ரானை எமிட் பண்ண வைக்கிறோம் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வோல்டேஜ் வந்து 100 கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க 100 வோல்ட் அப்படி கொடுத்தீங்கன்னா இதை சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க lambda equal to 12.27 root of 100 என்ன ஆன்சர் வரும் ஸோ root of 100 எடுத்தா என்ன ஆயிரும் 12.27 10 வந்துருமா அப்ப எப்படி ஆன்சர் வரும் ஆன்சர் 1.227 ஆம்ஸ்ட்ராங் ஸோ வோல்டேஜ் வந்து நீங்க 100 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாம்டா வேல்யூ இந்த மாதிரி கிடைக்கும் ஸோ இது மாதிரி நீங்க எந்த வோல்டேஜ் வேல்யூ நீங்க சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் இப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒன்று பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்த் ஈக்குவேஷனை மெயினா கண்டுபிடிச்சோம் இந்த ஃபோர்த் ஈக்குவேஷன்ல பாத்தீங்கன்னா எலக்ட்ரான் வோல்ட்னு இருக்கா இந்த எலக்ட்ரான் வோல்ட்னு சொல்றது ஒர்க் ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணிருக்கு நம்ம ஃபார்முலா எழுதும்போது ஒர்க் ஃபங்க்ஷன் ஈக்குவல் டு கைனடிக் எனர்ஜி எழுதிட்டோம் ஸோ ஒர்க் ஃபங்க்ஷனுக்கான ஃபார்முலா எழுதிட்டோம் அப்ப இதையே பாத்தீங்கன்னா நம்ம கைனடிக் எனர்ஜிக்கு எப்படி மாத்தி எழுதலாம் அப்ப E V க்கு பதிலா என்ன எழுதலாம் K எழுதலாமா அப்ப இந்த E V க்கு பதிலா K இங்க சப்ஸ்டிட் பண்ணா என்ன ஆயிடும் கைனடிக் எனர்ஜி ஃபார்முலாவா மாறிடுமா சோ இப்ப சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க lambda equal to h by square root of இந்த E க்கு பதிலா என்ன K அப்ப 2m K சோ இந்த ரெண்டு ஃபார்முலா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஃபார்முலா lambda based work function இந்த ஃபார்முலா lambda based kinetic energy